ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸு. ஸோ அதிலேருந்து அப்படி நான் சுற்றி காமிக்கிறேன். ஸோ நாங்கள் இன்றைக்கி ஒரு ரெசார்ட் வந்திருந்தோம். இந்த ரெசார்ட்டில் வந்துட்டு நல்லா சூப்பராக நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் அதெல்லாம் நிறையா இருந்துச்சு. 5 ஸ்டார் ரெசார்ட்டு. ஸோ லஞ்சுக்கெலாம் நான் வந்து ஒரு பிக்ஸ் மட்டும் ஃபோட்டோஸ் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு சுற்றி எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கேன். சைடில் கார்டன் அந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுருந்தாங்க, ஃப்ளவர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி. தென் ஃபவுண்டெயின்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நிறையா என்டர்டெயின்மெண்ட்ஸ். ஸோ இங்கே தான் வந்து ஹோட்டல் மாதிரி கேம்ப் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. தென் இந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் இப்போ கொரோனா டைம்னால ஸ்விம்மிங் பூல் அலோடு இல்லை. ஸோ ஜஸ்ட்டு ஒரு அழகுக்காக வச்சுருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக நான் இப்போ சுற்றி காமிக்கிறேன், அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்க்குங்க. இப்போது இந்த டேபிள் டென்னிஸ் விளையாடலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம். ஸோ நானே ஆடலான்னு தான் போனேன். பட் என் கையில் ஃபோனும் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸோ ஆடவே வரல. அதனால் இப்போது நான் என் சிஸ்டர் பிரதர்ஸ் அவங்க 2 பேருமே ஆடுறதா தான் காமிச்சிருக்கேன். எனக்கு ஆடவே வரல, கையில் வச்சுட்டு. சிஸ்டர் பிரதர் தான் ஆடுறாங்க. அது அவ்வளோ ஒன்றும் ஆட வரல, கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்துச்சு. Every day, and I miss you everywhere. I think of you every day. இதெல்லாம் நிறையா அங்கே ரெசார்ட்ஸ் இருந்துச்சு. இது நாங்கள் புக் பண்ண ரூம் இல்லை. ஸோ அது அந்த சைடாக இருக்குது. ஸோ அதனால் எதுக்கு சொல்லி வந்துட்டோம். இந்த இடத்துல கேம்ப் மாதிரி சும்மா கீழே அங்கே புல்லில் அது மாதிரி உட்காரதுக்காக அங்கே வச்சுருந்தாங்க. தென் கேரம் போர்டும் தனியாக அங்கே வச்சுருந்தாங்க. கேரம் போர்டு கூட செஸ் இந்த கார்ட்ஸ்லாம் இருந்துச்சு. பட் நான் அதெல்லாம் காமிக்கல. பட் ஈவினிங் தான் நாங்கள் அதெல்லாம் விளையாடுவோம். ஸோ கேரம் போர்டு விளையாடுறது மட்டும் ஜஸ்ட் சும்மா காமிச்சோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஷேக்கிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே இங்கே எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். பட் நிறைய ரொம்ப ஷேக்கிங்காக தான் இருக்குது. சாரி. ஸோ நான் கேரம் போர்டு விளையாடுறது காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கேரம் போர்டு நாங்கள் விளையாடுறோம். அதனால் ஃபோன் கை வச்சுருக்கேன், ஆடவே வராது எனக்கு. சும்மாவே சாஃப்டாக இருக்குல்ல. எப்படி 25 அடிச்சோம்ல. ஐயோ மறந்து போயிட்டேன். சே 25 வச்சு காயின் அடிக்க முடியல. ஸ்லைட்டாக போட்டு பாரு. இல்லை நான் மட்டும் விட்டலை. வெயிட் பண்ணி தரேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு விளையாட கஷ்டமாக இருக்கு. சரி போ. எங்கே போகிறோம்? வியூ தான் உனக்கு. என்ன வியூ? எங்கன்னு சொல்லு. போய்கிட்டே தான் இருக்கிற. சாய் பாபா எங்கடா போகிற? வியூ காமிக்கிறேன், எங்கே கூப்பிட்டு போ. பார்க்குறேன் நான் அந்த வியூவை. சரிடா, இங்கேயே ஒரு டெரஸ் இருக்கு பாரு. இரு பார்த்துட்டு வரேன். குட்டியாக இருக்குல்ல. கூட அழகாக தான் இருக்கு. வா வரேன் வா. விசிட் பண்ணுறதுக்கு எங்கே வியூ காமிக்கிறேன் நீ எங்கடா? ஹே
ஏதா சொன்னியா? அழகாக தான் இருக்கு. பட்டாசு சும்மா டப்பு டப்புன்னு பிடிக்கிறாங்க. எங்கடா கிளாஸ் ரூம் மாதிரி தான். கிளாஸ் ரூமா? வா எங்கடா போடுற டே? வா பார்த்து எழுதலாமா? ஏ வா. பீச் வந்திருந்தோம், கொஞ்சம் ஆப்போசிட்டில் பீச் வந்திருந்தோம். தென் நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் தள்ளி நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அந்த பஞ்சவர்ண கிளி அதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, பெருசாக இருக்குங்க. அது பார்த்து செம்ம சவுண்டு. வெயிட் பண்ணுங்கள், இந்த ஒரு ஒயிட் கலர் ஒன்று இருக்கா, அதுதான் செம்ம சவுண்டாக இருக்கும். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். இங்கே வந்து நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. எல்லாம் காமிச்சா 3 ஹார்ஸ்க்கு மேலே ஆகும். அதில் பாதி பேர்ட்ஸ் வந்துட்டு ஆக்டர்ஸ் வீட்டுக்கெலாம் போயிருக்கதா சொல்கிறாங்க. நிஜமாக சீரியஸாகவே. இது வந்து கவின் மில்க் ஷேக், அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவரோட ஓனரோட பேரட்ஸ் தான் இங்கே வச்சுருக்காங்க. ஒன் வந்து 40 lakhs 50 lakhs அந்த மாதிரி வரும். இங்கே நிறையா ஒரு 5 crores 7 crores மேலே இங்கே வச்சுருந்தாங்க. அதில் 15 lakhs கொண்டு வந்துச்சு. அது கேட்டிருந்தோம். பட் இந்த சீசனில் விற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்போ வாங்கணும்னு தெரியல. பிப்ரவரி மாதம் வாங்குறதா உங்களுக்கு லன்ச்லாம் காமிட்டேன். ஸோ நாங்கள் பஃபெட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். லன்ச் டைம் ஆயிடுச்சு, ஒரு 1:30 இருக்கும். ஸோ வந்து நிறையா ஃபுட்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்ஸ்லாம் அதில் பாதி தான் நான் காமிக்கிறேன். லன்ச்செலாம் முடிஞ்சோடனே சும்மா ஒரு வாக்கிங் போகும்போது ஸோ இவர் ஹோம் பார்த்தோம். எல்லாருக்கும் தெரியும், ஐஸ்வரி கே கணேஷ் ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர். அவரோட வீட்லேயும் இந்த மாதிரி பேரட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதை பார்க்க போகும்போது தான் இவர் பார்த்தோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.